கவிதை இராணுவ வீரன். இதயத்தில் இந்திய உணர்வை சுமந்தோம். தாய்நாட்டின் எல்லையில் தவமாய் கிடந்தோம். காடு மேடெல்லாம் இருட்டினில் அலைந்தோம். என்றும் வெற்றியின் கனவில் மிதந்தோம். பனியும் புயலும் பாடாய் படுத்தும் போதெல்லாம் அம்மாவின் சேலையில் அசந்து தூங்கிடுவோம். பாசத்தில் தடுமாறிய தருணமெல்லாம் இந்திய தாயின் மடியில் உறங்கிடுவோம். துப்பாக்கி சத்தத்திலும் பீரங்கி முழக்கத்திலும் தூக்கத்தை தொலைப்போம். தேசத்தை காப்போம். பட்டாசு சத்தத்தோடு மக்கள் தீபாவளி கொண்டாடிட நாங்கள் துப்பாக்கி முழக்கத்தோடு எல்லையை காத்திடுவோம். குழந்தையின் வாசமும் கொண்டவளின் நேசமும் கண்டிட மனம் துடிக்கும். திருவிழா சத்தமும் தேரோடும் வீதியும் சென்றிட மனம் துடிக்கும். அம்மா கை சோறும் அப்பாவின் மீசையும் அடைந்திட மனம் ஏங்கும். 1 மாத விடுமுறையில் 1000 கனவுகளோடு சொந்த ஊர் சென்று சொர்க்கத்தை காண்போம். விடுமுறை முடிந்ததும் கண்ணீரை துடைத்துவிட்டு தாய்நாட்டை காக்க வீரநடை போடுவோம். 10 மாதம் பெற்ற தாயோ பாசத்தை கண்ணீரில் மறைத்து பாரதத்துக்கு என்னை தத்து கொடுத்து விட்டாள். வீரனின் மனைவியான என்னவளோ என்னை ஊருக்கு அனுப்பி வைத்துவிட்டு என் மகனுக்கு வீரப்பால் ஊட்டுவாள். தேசப்பற்று எங்கள் இரத்தத்தில் உண்டு. வீர தழும்புகள் எங்கள் உடம்பினில் உண்டு. குருதி வாசம் எங்கள் ஆடையில் உண்டு. இராணுவத்திலே மொழிக்கு ஒரு வீரர் உண்டு. மொழியே தெரியாவிட்டாலும் உணர்வுகளாய் ஒன்றுபடுவோம். ஒருவருக்கொருவர் துணையாய் நிற்போம். போர்க்களத்திலே சக வீரன் வீரமரணம் அடைந்தான். தகவலைச் சொல்லும் முன்னே அவன் ஒரு வீரனை பெற்றெடுத்தான். தகப்பனான செய்தி அறியாது தாய்நாட்டுக்காக உயிர் விட்டான். இப்படி ஒவ்வொரு வீரருக்கும் ஒரு கதை உண்டு. ஒவ்வொரு இந்திய குழந்தையும் பெற்றோரோடு நிம்மதியாய் வாழ்ந்திட நாங்கள் எங்கள் தாய், தகப்பன், மனைவி, குழந்தைகளை விட்டு தனிமையில் உழைக்கின்றோம். தாய்நாட்டை காக்கின்றோம். இராணுவ வீரனை போற்றுவோம். வந்தே மாதரம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இப்படிக்கு பிரியமுடன் பிரியா.